ஹாய் மக்களே, இன்றைக்கி ஒரு ஷார்ட் விளாக் தான். இன்றைக்கி வேறு ஒன்றும் இல்லை, சின்ன விளாக். மழை பெய்ய போகுதுன்னு நினைக்கிறேன் எங்கள் ஊரில். இங்கே பாருங்கள், மத்தியானம் எப்படி இருக்குன்னு ஏரியாவே அப்படியே இருட்டாக. ஆனால் அந்த பக்கம் வெளிச்சமாக இருக்குது பாருங்க, அந்த பக்கம். இந்த பக்கம் இருட்டாக இருக்குது. மழை வருது, தூத்தல் விழுகுது மக்களே. எப்படியே பாருங்கள், என்ஜாய் பண்ணுவோம். என்னோட சேர்ந்து நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள் இந்த மழை விளாக். அப்படியே தென்னை ஹா காற்று செம்மையாக அடிக்குது. தெரியும்னு நினைக்கிறேன் அவங்களுக்கே. காற்றடிக்குது, இருந்தால் தூத்தல் விழுகுது கீழே. பாருங்க உங்களுக்கு எப்படியே ஒரு ஈவினிங் டைம் பார்க்குற மாதிரி கிளைமேட் இருக்குது. அப்படியே ஒரு ஈவினிங் டைம் 6 மணி 5:30 6 மணி பார்த்தா எப்படி இருக்கும், அது மாதிரி இருக்கா. அப்படியே செம்மையாக இருக்குல்ல. வாவ் வாவ் வாவ், தென்றல் காற்று. மழை பெய்யுதோ இல்லையோ, முதல்ல கரண்ட்டு தான் அமர்த்துறாங்க. அப்படியே ஒரு புயல் வர மாதிரி இருக்கு கீழே. பாருங்க மக்களே, வா காற்று செம்ம காற்றடிக்குது. எப்படி இருக்குது, நல்லா இருக்கா கிளைமேட்டு? மழை பெய்யுது, ஆரம்பிச்சிச்சு. செம்மையா பாருங்க மக்களே, எப்படி காற்றோடு சேர்ந்து மழை பெய்யுது. எதிர் வீட்டில் துணி காயுது பாருங்க. கீழேலாம் அதுக்குள்ளே தண்ணி வந்துச்சு. இந்த விளாக்கு கொஞ்சம் பொறுத்திக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நேச்சர் விரும்பிகள் இந்த விளாக்கை பார்ப்பீங்க கண்டிப்பாக. பாருங்க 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 பாருங்க, தெரியுதா? வா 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 வா, ஏ நேச்சுரல் சொன்னோட அப்படியே கேளுங்க கொஞ்ச நேரம். செமையா இருக்கு, செமையா இருக்கு. ஏ செமையா இருக்குல்ல மக்களே. கீழே பாருங்கள், அதுக்குள்ளே தண்ணியெலாம் வந்துடுச்சு. போட்ட துண்டு அப்படியே பறக்குது, மின்னல் வெட்டுது. ஓ செம்மையாக இருக்கு மக்களே. என்னைய மாதிரி யாரும் அந்த இடி மின்னலில் போய் வீடியோ எடுத்து தெரியாதீங்க. உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். உங்களுக்கு கண்டென்ட் கொடுக்கணுங்கிறக்காண்டி நான் இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கேன் நின்று. போட இடி மோசமானது, இடிக்கிற இடியே. ஓகே மக்களே, இந்த வீடியோ பற்றினா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இருங்க. ஓகே மக்களே, பாய் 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 பாய். தேங்க்யூ ஸோ மச், பாய். பாருங்க மழை பெய்யுது, பயங்கரமாக பெய்யுது, கொட்டுது மழை. இது எங்கள் வீட்டுக்குள்ளே பாருங்கள் மக்களே, கரண்டு போயிடுச்சு, இருட்டாக இருக்குது. பாய். அந்த ஷெட்டில் மழை விழுகிறது எப்படி கேட்குதுன்னு பாருங்கள். கேட்குதா? தென்னை மரம்லாம் முறிஞ்சிட்டு போயிரும் போல, அந்தளவுக்கு காற்றடிக்குது. செம்மையாக இருக்குல்ல. நம்ம வீடியோ இருக்க நேரம் பெரிய மழை வரமாட்டேங்குது. பெரிய மழை வந்துச்சுன்னு கேமராவை எடுத்துகிட்டு வந்தால் டக்குன்னு குறைஞ்சிருது. வெயிட் பண்ணுவோம், இருங்க. ஸ்டில் வெயிட்டிங். பாருங்க மக்களே, அந்த தூரத்தில் பாருங்கள் எப்படி தெரியுதுன்னு பாருங்கள். தூரத்தில் ஜூம் பண்ணுறேன். இப்படியே புகையாதான் பஸ் ஸ்டாண்டு, இப்படி புகையாக அடிக்குது பாருங்க. கிட்டத்தில் இருந்தால் நல்லா தெரியல, அங்கிட்ட நல்லா மழை பெய்யுது. ஏன்டா அப்படி வீட்டுக்கு
வீட்டுக்குள்ளே என்ன கவர் பண்ணுறேன்னு கேட்காதீங்க. இங்கே எங்கே போய் கவர் பண்ண மழையில் முன்னாடி ஃபுல்லாக தண்ணியாக ஆயிடுச்சு கீழே. வா செம்மையாக மழை பெய்யுது. ஓகே மக்களே, உங்கள் ஏரியாவில் மழை பெஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பாய். பாருங்கள் மக்களே, வானம் எப்படி இருக்குது, பிளெயினாக இருக்க மாதிரியே இருக்கான மழை கொட்டுது. இந்த செட்டில் விழுகிற சவுண்டு தான் மக்களே வேறு லெவல். மழை சவுண்டு எனக்கு பிடிச்சது. மழை பெருசாகிடுச்சு. அந்த நேச்சுரல் ரியாக்ஷன்ஸை நீங்கள் வந்து இப்போ வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க மழை பெய்கிறப்ப. வா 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 கமான். ஏ பாருங்க மக்களே, லைவாக அப்படியே இன்க்ரீஸ் ஆகுது. வா ஆமாம், ஐஸ் கட்டி மழையில பெய்தா. இது பாருங்க மக்களே, வா ரே வா எப்படி ஆயிடுச்சு பாருங்க. நான் அந்த பக்கம்லாம் பாருங்க, அந்த பக்கம் எப்படி ஆயிடுச்சு பாருங்க. வேற லெவலே. வா பாருங்க. ஏ இந்த பக்கம் பார்த்தா உங்களுக்கு கிளியராக தெரியும். அதான் எங்கனே வச்சுக்கிட்டு இருக்கேன். சரியான அடி. இங்கே பாருங்க, செவத்துலலாம் அடிச்சு தெரிக்குது. செம ஊத்துது. செம ஊத்து. நம்ம தளபதி ஜெயிச்சது பாருங்க. தளபதி ஜெயிச்சோடனே மழை வருது மக்களே. விஜய் என்ன ஜெயிச்சது, மழை தேடி வருது. இதுக்கு தான் நல்லவங்க இருக்கணும் மழை. பாருங்க மக்களே, வா செம்மையாக அடிக்குது மழை. செம வேற லெவலு. ஓகே மக்களே, பாய். தாழ்பால் போடாமல் மூட முடியல, அதுவாக திறந்து வருது. இவருங்க கை இந்த இருக்கு, கால் இந்த இருக்கு பாருங்க, அதுவாக திறக்குது. சரி திறந்தே வைப்போம். நல்லா இருக்குல்ல. மலை